ஓகே பசியில பிஞ்சிட்டே இருக்கனா நாசமா போயிரும் போல வாய்ஸா கிளியரா இருக்குல்ல கிளியரா இருக்கு நெல்லை வந்துட்டானா நெல்லை வாயா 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 நெல்லை பிரேமராஜ் ப்ரோ தேங்க்ஸ் ஃபார் தி லைக் ப்ரோ ரொம்ப நன்றி ப்ரோ ஒரு ஷேர் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ பாத்துட்டு இருக்கீங்களா மக்கள் ஷேர் பண்ணிட்டு பாருங்க ஐயோ இங்க வந்துட்டேன் வந்துருவாங்க அந்த பக்கம் ஐயோ ஐயா வால் போட ஐயா வெச்சார் ஒன்னு தலையில சரபர் ஏறி போக சர ப்ரோ இல்ல ப்ரோ அடி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு ப்ரோ அடி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு வால் படாம ஏகறதுக்கு டப்புன்னு விழுது ஒண்ணு ப்ரோ வால் ஐயோ ஐயோ காதல் மலர்வதில்லை வாங்க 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 வர மாட்டேங்கிறாரு இங்க இருக்காங்க நல்ல டேமேஜ் அடிச்சலாம் சர ப்ரோ போகாதீங்க சர ப்ரோ சர ப்ரோ கரெக்டாதீங்க பின்னாடி அந்த பக்கம் இங்க வந்துட்டாங்க நாக்கு குச்சி ஜாம் அப்படியே அடிக்கணும் ஓபி யார் இது சார் பார்க்கறாரு டெமிகாட் கில் கேம் தெரியல மாட்டி வந்து வாளை நான் பார்த்தேன் ஒரு லைவ் பாத்தீங்களா இல்ல பார்க்கல ப்ரோ நேத்து சம்பவம் என்ன பிரேசில் கோட்டா வேற லெவல் அடிச்சதெல்லாம் ஹெட் தான் ப்ரோ வீக்காலே கிடையாது செமையா ஆடுறான் யாரு ப்ரோ அவன் கேம் பிளே பார்த்து வேற லைவ் போட்டு ஆடுறான் பார்த்துட்டு செமையா இருந்து ப்ரோ அதே மாதிரி தான் மாதிரி எனக்குலாம் தோணுது அதாவது வந்து அவன் வந்து என்ன ஆனாலும் அழுத்தி பிடிக்கிற இந்த கேஸ்கே போக மாட்டான் ப்ரோ அவன் நாலுக்கா 6 இருந்தாங்க நான் பார்த்தேன் வந்து கொண்டு மேட்ச் மண்டை உடச்சு போச்சு ஐயா பின்னாடி வந்துட்டானா நல்ல டேமேஜ் நெல்லை பூரா வெல்கம்டா வெல்கம் இங்க உள்ள 150 கொடுத்துருக்கேன் அடிச்சுடுங்க அனலாக்லே சுத்திட்டு இருக்காங்க பாருங்க ஸ்டார் யா கேமிங் ஹாய் ப்ரோ வெல்கம் டு ஸ்ட்ரீம் ப்ரோ திவ்யா கலர்ஜியா ஆமாண்டா திவ்யா கலர்ஜின்னு நான் ஒரு வீடியோ ஒண்ணு பண்ணிருக்கேன் இன்னைக்கு காமிக்கிறேன் லைவ்லயே எங்க இருக்கா இன்னொருத்தர் நல்லா என்னையா அனலாக் மட்டும் அடிக்கிற டம்முன்னு ஓடுது டைட்டில் Double kill. ஓகே ப்ரோ இருக்குதுலாம் கரெக்டா ஒரு 10 வரைக்கும் மேட்ச் இல்ல அனலாக் தான் ப்ரோ லாங்ல இருந்தாரு பாத்தீங்களா லாங்ல இருந்து சும்மா அடிக்கிற டம்முன்னு விழுது முருகவேல் தேங்க்ஸ் ஃபார் தி லைக் ப்ரோ ரொம்ப நன்றி ப்ரோ ரொம்ப நாள் கழிச்சு அந்த வீடியோ எடுப்போம் ஆதிகாலத்துல ப்ரோ யாராட்ட வெஸ்ட் இருந்து எடுத்து போடுங்க கேளுங்க ப்ரோ ரெக்வெஸ்ட் கேளுங்க கேக்குற அளவுக்கு என்கிட்ட காயின்லாம் முடிஞ்சு ரெக்வெஸ்ட் காயின் தேவையில்ல ரெக்வெஸ்ட் கேளுங்க கமெண்ட் गाइस ஷேர் பண்ணாதல ஷேர் பண்ணுங்க நீ 250 வாட்சிங் போறோம் கிவ்அவே கொடுக்குறோம்
ஓஹோ எந்தன் பேபி ப்ரோ டபுள் ஸ்னைப்பிங் ஏண்டோ ஒருத்தர் 150 இருந்துச்சு. மண்டையில அடிச்சிட்டான். First blood. Thanks. ஊத்லாஜ் வராது. ஹேக்கர் தான். ரீகால் இல்ல ப்ரோ. இல்ல மாட்டீங்க. 3 பேர் ஹேக்கர் தான். வாங்க ரைட் விடு. அவன் நேரத்துல சன்னி லியோன் டார்கெட் பண்ணுவோம். சன்னி லியோன் யாருன்னு பங்கம் Double kill. ப்ரோ தலைய காமிச்சினா அந்த அந்த மனுஷன் கரெக்ட்டா உருது ப்ரோடி. Double kill. பாருங்க. சன்னி லியோன் யாரு பாருங்க. இந்த Dress தான் பாத்துக்கோங்க. இந்த ஆளு இல்லையா அதுல கூட இன்னொருத்தர் வந்திருக்காரு அவரும் கரெக்ட்டா தான் அடிக்காரு. ஹெட் தான் விழுது. சரபரா சேனல்லையும் அட்ரன்ஸ் போட்டாச்சு அப்படியே ஆசைப்பட்டு. ஓகே எல்லாம் வந்து ஒப்பேராது. டீல் தான எடுத்தாடுறாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி ஆடுவோம். கொடுங்க ஆடட்டும். இப்பதானே 2 மேட்ச் முடிஞ்சிருக்கு. ஆடட்டும். மேட்ச் 2 ரவுண்ட். ஒன்ல ரவுண்ட். செல்வா ஹாய் ப்ரோ. வணக்கம் ப்ரோ. கேரக்டர் டிக்கி தூக்கிட்டே ஓடுறா. கேவலமா இருக்கு பாக்குறதுக்கு. ஐயா அது வந்து பெண் அழகு ஐயா அப்படிதான் இருக்கும். அப்படியா? ஆமா இல்லையா பின்ன. இங்க ப்ரோ லாங்ல எல்லாம் நின்னு மண்டேல தான் ப்ரோ ஓடுது. ஏறுங்க பாத்துக்கலாம். பேக்கப் பண்ண ஒரு ஆளு கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு ஆள் நம்மட்ட பேக்கப் வாங்க யார் பரவாயில்ல அப்படின்னு First blood. 2 பேர் இருக்காங்க. அவ சல்லினியை எலிமினேட் பண்ணிட்டாருப்பா. அப்பா ஏடபிள்யூ ப்ரோ எங்க மேலையா நாக்கு பாருங்க. நாக்கு ப்ரோ மேல மேல நாக்கு நீங்க அதை விட்டுருங்க. எனக்கு ஏடபிள்யூ படார்னு மண்டையில போட்டுருவோம் நாக்கு. Double நைஸ் ப்ரோ kill. நல்லா தெரிக்குது. ஃபோன் கிளியர் ப்ரோ. ஓபி ப்ரோ. ராய் ப்ரோ தேங்க்ஸ் ஃபார் தி லைக் ப்ரோ. அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க ப்ரோ. ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணிட்டு பாருங்க. ஸ்டார் சென்ட் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ. லைக் சப்போர்ட் ஸ்டார் சென்ட் பண்ணிட்டு பாருங்க. அந்த பக்கம் வந்து பேன் கிடையாதுல்ல அதனால உங்களுக்கு கருத்துலே கிடையாது. நீங்க என்ன பண்ணாலும் வந்து லேண்டே இருக்கலாம். யாரு ப்ரோ? ஆனா எங்களுக்கு அப்படியே ப்ரோ கேரக்டர் உள்ள எனக்கு விட்டுருக்காங்க. இல்ல ப்ரோ மறுபடியும் இப்போ அந்த கப்பல் வருது பத்தியலா ப்ரோ எங்க இலங்கையா இலங்கை கப்பல் வருது பத்தியலா இதுக்காக மறுபடியும் வில்லங்க பண்ணுவாங்க ப்ரோ. சரிங்களா 100% இதுக்கு வில்லங்க இருக்கு ப்ரோ. இருக்கும். இதுல அடிபாடு போட போறது நம்ம தான் தெரிஞ்சு போச்சு. கேம் எப்பனா ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. ஆமா ப்ரோ அது இப்போ இதுல ஸ்ட்ரீம்ல வாங்கிட்டான். லாங் நிக்கிறாரு. அழகா போட்டு போறாரு. ஸ்ட்ரீம்ல ஃப்ரீயா இருக்கு ப்ரோ வாங்கிர வேண்டியதான். இங்க யாரும் காணோம். ट्रांसफर राउंड है First blood. వచ్చిన ఒన్నేతో దొరకదు లేట్ அது கரெக்டா ஐயா இன்னுமா அங்க நல்லா போட்டுட்டு இருந்தீங்க. அஜய் Double kill. போட்டு ரிவர்ஸ்லயே போயிட்டு இருக்காரு ப்ரோ. விரட்டாதீங்க ப்ரோ விட்டுருங்க. அடுத்தால பாரு அவங்க வரட்டும் அப்புறம் பேசிக்கலாம். விரட்டாதீங்க.
ஐயா ரெக்வஸ்ட் கேளுங்க, எதா இருந்தா ரெக்வஸ்ட் கேளுங்க ப்ரோ. என்ன ப்ரோ கண்ணு போட்டீங்களா? ப்ரோ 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 விழுந்துச்சு ப்ரோ. வாங்க வாங்க விஜய் ப்ரோ கிட்ட வாங்க. யார் ப்ரோ இருக்கிற கிட்ட வாங்க. விஜய் ப்ரோ First blood. நோடி அங்க ஒரு நாக்கு ப்ரோ, அந்த நாக்கு கிளியர் பண்ணிடுங்க ப்ரோ. என் பக்கத்துல நீங்க ரைட்ல பாத்துக்கோங்க. எகிரி அடி விடும். ரைட்ல வராங்க ப்ரோ. ரைட்ல வராங்க ப்ரோ. எல்லாம் 2v4 ப்ரோ ரஷ் பண்ணிடுவாங்க. ரஷ் பண்றாங்க ப்ரோ. வீட்டுக்குள்ள வந்து வரா பாருங்க. Double kill. அதே மாதிரி ப்ரோ உங்க வாய்ஸ் எல்லாம் திக்குது ஏன்னு தெரியல. பயங்கரமா திக்குது உங்க வாய்ஸ் எல்லாம். ஒயிட் ட்ரிபிள் 4 ஆடிடும். டிஸ்கார்ட் பண்ணலாமா ப்ரோ? வாய்ஸ் திக்குது உங்க வாய்ஸ்லாம். ஹலோ கேக்கா? கேக்குது ப்ரோ. கேக்கல எனக்குலாம் திக்குது ப்ரோ. இறங்கி சன்னிலியும் ரோதனை பெரிய ரோதனையா இருக்கு ப்ரோ. லாக் ஆயிட்டேன். ரஷ் பண்ணாதீங்க ப்ரோ. வரலையா ப்ரோ? ரஷ் பண்ணாதீங்க. அவங்க பின்னாடி வந்துட்டாங்க ஐயா. First blood. மேல ஒரு பீஸ் நிக்குது. வா மேல ஒரு பீஸ் கொடுத்துருக்கேன். பாரத் அடிச்சிட்டான் ப்ரோ. இவன் ஒருத்தன் ஹேக்க போட்டு டம்முன்னு அடிச்சுட்டாங்க. Double kill. ராபிட் ப்ரோ ஹெட் செட்ட பாருங்க. ஐயோ 160 வச்சிருக்காரு. வரணும் ப்ரோ. இருக்கா லைக் போட்டு சொல்லிட்டு வந்தேன். நான் வந்து ஒரு 2 மேட்ச் வந்து டீம் கோட் கொடுத்தேன். அப்படியே மண்டே பில் புல்லட் ஆட டெசர்ட் எனக்கு ரீகால் ஏதோ டெசர்ட் வச்சு ஆட்டு. ஐயா யாருக்கு ஆள் வாங்கி கொடுங்க ஐயா. ஒரு ஆளு பேக் மட்டும் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அது ஏன் வர மாட்டேன்? நீங்க எங்க போறீங்கன்னு சொல்லணும்ல. பக்கத்துல யார் இருக்காங்களோ அவங்கள கூப்பிடுங்க ப்ரோ. பேக்கப் வாங்கன்னு.
ப்ரோ என்ன ப்ரோ அவன் வெறுப்பு மயிரு அவன்தான் First blood. அக்யூரசி அடிக்கிறான் ப்ரோ. அந்த அப்படியே சொல்லிட்டானே. டேனியல் ப்ரோ அவன்கிட்ட தலையை கட்டாத ப்ரோ ஓப்பன் ஆகும். இப்ப எனக்கு ஒண்ணும் பாருங்க, இருங்க நான் இங்கதானே இருக்கேன். ஏடபிள்யூ வச்சிருந்தா மட்டும் கூட மாட்டேங்க அவன்ட்டு இருந்து. முடிச்சு விடுங்க நைட். தண்ணிலையும் Thanks. ஏய் இவன் எங்க இருந்து அடிக்கான்? மேல எங்கேயோ இருக்கான்னு நினைக்கிறேன் ப்ரோ. இருக்கு இங்க இருக்கான், பின்னாடி இருக்கான் பாரு. அந்த ரோஸ் அந்த பட்டாட்டு போட்டுட்டு இருக்கான் இருந்து. போடு முடிச்சு நைஸ். தெரியலையே. Thanks. கமெண்ட் கைஸ் பார்த்து வீடியோ ஃபாலோ ஷேர் பண்ணுங்க கைஸ். ஸ்டார் சென்ட் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ. செக் பண்ணுங்க, நிறைய பேர் 70 ஃப்ரீ ஸ்டார்ஸ் கிடைச்சிருக்கோம். ஸ்டார் சென்ட் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ. ப்ரோ சன்னி ஹேக்கர் எலிமினேட் ஆகிருக்கு. ஹேக்கர் தான் ப்ரோ. அது மட்டும் இல்ல ப்ரோ நினைக்கிறேன். இப்ப மார்க் நான் ஓபன் பண்ணேன் பாருங்க. சரியா போடு. Double kill. Good job. Thanks. ஸ்பேம் பண்ணேன். பழைய ஐடி எல்லாம் போட்டு அடைக்கணும். நலக்கிரு Need equipment. நான் கண்டுக்கிடவே மாட்டேன். ஏன்னா என்ன பிடிக்காது. தேவை ரைட்ல கார்னர்ல கிளட்ச் போட்டுட்டு இருக்கான். ரைட்ல கார்னர்ல கிளட்ச் போட்டுட்டு இருக்கான். அண்ணே கிளட்ச் போடாதீங்க நீங்க. ஐயோ தண்ணியோடு அங்க இருந்து நல்லா தலை தெரியும் ப்ரோ. அங்க இப்போ எட்டி பார்க்காதீங்க. ரீட்டெயிலாக தண்ணி நீர் அடிப்பான் ப்ரோ, பார்த்துக்கோங்க. வருது வருங்க புல்லட். விஜய் ப்ரோ உங்ககிட்ட ரெஸ்ட் பண்றான். எங்க முன்னாடி ஆடுங்க விஜய் ப்ரோ. நைஸ் விஜய் ப்ரோ. ஏற மேல யாரு? First blood. டாப்ல அடிக்கிறான், லாஸ்ட்ல இருந்து அடிச்சிட்டு அடகான். Double kill. சும்மா அந்த ஏடபிள்யூ டிட்டம் டாப் வெளியே போகும். ஆனா கூட ஆடிட்டு இருந்தா இங்க அவன் வந்து கமாண்ட் வந்து விட்டுறானு. தம்பி எங்க முன்னாடி போயிட்டான் ப்ரோ, அந்த பக்கம் போயிட்டான். ரைட் டர்னே கிளிச் போட கிளிச் ஒரு ஆளை காணோம். சுத்தினான், மறுபடியும் பில்டிங் சுத்துறான். ஐ திங்க் மறுபடியும் இந்த பக்கம் வருவானே. தம்பி வரணுமே, எங்க ஹலோ உட்காந்துருக்க அப்புறம் ப்ரோ போடு. யாரை ஜாக்குது சரு ப்ரோவா பறக்குற ஒரு பக்கம். மிஸ்டர் லயன் கேமிங் சேனல் ஹாய் ப்ரோ. ஹாய் ப்ரோ. ப்ரோ நாங்களும் ப்ளே பண்ணலாம். வரலாம் சொல்ல ஏஞ்சல் வெட்டி ஹாய் ப்ரோ. ருபேஸ் MR3 வாங்க MR3 ப்ரோ. டாப் அப்ல பண்ண மாதிரி இருக்கு. இதுல ஒரு நோட் வந்துருச்சு அப்படின்னா ஆட மாட்டோம். ஜாலியோ ஜாலி गाइस, கேம் இஸ் என்டர்டெயின்மென்ட் गाइस. ஜாலியா விளையாடுங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஜஸ்ட் அவ்வளவுதான்.
ஆக்காவே விழுந்துருச்சு தண்ணி போட்டான் தண்ணி போட்டான் தனிமையெல்லாம் முடிச்சாச்சு ப்ரோ தனிமையில முடிச்சாச்சு வெளியே முடிச்சாச்சு எல்லாம் எலிமினேட் ஆயிட்டாங்க தம்பிகிட்ட கேளுங்க தம்பி லாங் எல்லாம் எலிமினேட் ஆயிட்டாங்க ப்ரோ தனி என்னது எலிமினேட் ஆயிட்டாங்க 44 எட்டு போகுது சிங்கிள் புல்லட் போகுது எல்லாம் எலிமினேட் 2 பேர் எலிமினேட் ஆயிட்டாங்க அடிச்சுடு ப்ரோ சிங்கிள் புல்லட் எட்டு போகுது ப்ரோ நைஸ் பப்பி போல் மாருதி ஐயங்கார் பேக்கரி ஹாய் ப்ரோ வாங்க வணக்கம் ப்ரோ ஆடம் கேமிங்